ஒரு டீச்சர் கிளாஸ் நடத்தும்போது பார்த்திங்க அப்படின்னா பசங்களோட மென்டாலிட்டியை செக் பண்ணுறதுக்காக சர்ப்ரைஸ் டெஸ்ட் அப்படிங்கிறத ஒன்று வைக்கிறாரு. இந்த டெஸ்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா பசங்களுக்கு ஒரு கொஷின் பேப்பர் ஒன்று கொடுக்குறாரு. அந்த கொஷின் பேப்பரில் பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு டாட் மட்டும்தான் இருக்குது, மற்ற எதுவுமே இல்லை. அந்த டீச்சரும் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட அந்த கொஷின் பேப்பரை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஆன்சர் ஷீட்டில் எழுதுங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த கிளாஸில் இருந்து எல்லா பசங்களும் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒயிட் பேப்பரில் இருந்து அந்த டாட்டை பற்றி தான் எழுதிட்டு இருக்காங்க. அதாவது இது ஒரு பிளாக் கலர் டாட்டு, ஸோ இந்த டாட் வந்து இந்த ஷேப்பில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எழுதுறாங்க. இப்போ அந்த பசங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் உங்கள் கையில் கொடுத்த அந்த பேப்பரில் ஒரு பிளாக் டாட் இருந்துச்சு, பட் அதை தவிர்த்து பார்த்திங்க அப்படின்னா அதில் நிறைய ஒயிட் ஸ்பேஸ் இருந்துச்சு. ஸோ நீங்கள் எல்லோரும் அந்த ஒரே ஒரு பிளாக் டாட்டை மட்டும்தான் பற்றி எழுதினீங்களே தவிர யாருமே அந்த ஒயிட் ஸ்பேஸை பற்றி எழுதலை அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதே மாதிரி தான் உங்களோட லைஃப்பும். அந்த ஒயிட் ஸ்பேஸ் இருக்குல்ல, இதுதான் உங்கள் லைஃப்பில் இருக்க பாசிட்டிவிட்டி. அந்த ஒரு பிளாக் டாட் தான் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் இருக்கிற நெகட்டிவிட்டி. இந்த வீடியோ பார்க்குற உங்களோட லைஃப்பில் எவ்வளோ நெகட்டிவ் விஷயங்கள் நடந்திருந்தாலும் சரி, உங்கள் லைஃப்பில் உங்களுக்குன்னு சொல்லிக்கிற மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நிறைய பாசிட்டிவிட்டியும் இருக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், அந்த பாசிட்டிவிட்டியை மட்டும் பாருங்கள்.